ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பாலச்சந்தர் ஆன்லைன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லைட் எரியலைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. வாங்க அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, பல்பு வந்து விட்டு விட்டு எரியுது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வேறு ஒரு பல்பை கழட்டிட்டு வந்து போட்டு பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, அந்த பல்பு வந்து நல்லா எரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் அந்த பல்பை அப்படியே போட்டுட்டு வேறு பல்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சுவிட்சை மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.